ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் லன்ச் என்னென்னு பாருங்கள். சண்டே ஸ்பெஷல் லன்ச்சு நான்வெஜ் தான். இன்றைக்கி நான்வெஜ் வந்து சிக்கன் எடுத்துருக்கோம். சிக்கன் அதை வந்து கிரேவி வச்சாச்சு. நல்லா ஈரல் எல்லாமே போட்டு சிக்கன் கிரேவியும் சிக்கன் ஃப்ரையும் தான் பண்ணியிருக்கோம். சிக்கன் 65. ஆனால் சிக்கன் 65க்கு நல்ல பெரிய லெக் பீஸ்லாம் போட்டு ஃப்ரை பண்ணியிருக்கோம். பாருங்கள், யாருக்கெல்லாம் வந்து சிக்கன் தோல் வந்து அந்த தோல் அந்த கால்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு ஆக்சுவலாக ரொம்ப பிடிக்கும். பட் அது கெட்டதாக என்னன்னுலாம் தெரியல. பட் எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அப்புறம் லெக் பீஸ் வச்சாச்சு பாருங்கள். பெரிய சூப்பராக லெக் பீஸ் பொரித்து வச்சாச்சு. அதுக்கு லெமன் புழிஞ்சு விட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். பாருங்கள், சிக்கன் குழம்பு, சிக்கன் 65, மறு சாப்பாட்டுக்கு ரசம் வச்சாச்சு. ரசம் பாருங்கள், பொரி ரசம். ரசத்தை அந்த அரைச்சதெல்லாம் அப்படியே எண்ணெயில் தாளித்து ஒரு ஸ்மெல் வரும். அப்படி வச்சா சூப்பராக இருக்கும். பொரி ரசம் நல்லாயிருக்கும். யாருக்கெல்லாம் இந்த லன்ச் பிடிச்சிருக்குன்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.